லைட் ஆஃப் பண்ணுது அந்த டிஸ்பிளே லைட் மட்டும் ஆஃப் ஆகும், மற்ற ப்ரோக்ராம்லாம் ரன் ஆகும். ஓ டிஸ்பிளே லைட் மட்டும் வேணாம், நைட்டில் அதுவும் ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்குன்னா டிஸ்பிளே லைட் மட்டும் ஆஃப் ஆகும், மற்ற ப்ரோக்ராம்லாம் ரன் ஆகும். மறுபடியும் கிளிக் பண்ணால் டிஸ்பிளே லைட் வரும். ஓகே. கிளிக் பண்ணும்போது வர பீப் சவுண்டு வேணாம் அப்படின்னா இதை 3 செகண்ட் ஹோல்டு பண்ணிங்கன்னா அந்த பீப் சவுண்டு மியூட் ஆயிரும். சரி. கிளிக் பண்ணும்போது வர சவுண்டு அந்த சவுண்டு மியூட் ஆயிரும். கம்ஃபர்டர் அப்படின்றது இந்த ஃப்ளாப் ஃபுல்லி மூவிங்கில் இருக்கும், இந்த மாதிரி டைரக்ஷனில் இருக்கும்போது த்ரோ நம்ம மேலே படும். ஸோ ரூம் ஃபுல்லாக ரீச் ஆகிடுச்சு, த்ரோ படும்போது ஷிவரிங் ஃபீல் வருது, த்ரோ டிஸ்டர்பன்ஸ் வேணாம் அப்படின்னா அந்த கம்ஃபர்டர் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ஃப்ளாப் ஃபுல்லி அப்ல போய் ஸ்டக் ஆயிடும். மேலே போய் ஆனால் கூலிங் இருக்கும். கூலிங் மட்டும் இருக்கும், த்ரோ இருக்காது. த்ரோ இருக்காது. த்ரோ வேணாம் அப்படின்னா த்ரோ ஃபுல்லாக மேலே போயிடும். ஓகே. கூலிங் மட்டும் தான் உங்களுக்கு இருக்கும். த்ரோ டிஸ்டர்பன்ஸ் வேணாம் அப்படின்னா கம்ஃபர்டர் கிளிக் பண்ணி. சரி. ஓகே. ஃபேன் ஸ்பீடு வந்து 5 லெவல் இருக்கும். ஃபேன் 1, ஃபேன் 2, ஃபேன் 3, ஃபேன் 4, ஃபேன் 5. 5ல தான் இருக்கணும் எப்பயுமே. ஓகே. இல்லை அதிகமாக த்ரோ வருது உங்களுக்கு ஃபீல் ஆகுது வேணாம் அப்படின்னா கம்மி பண்ணிக்கலாம். பட் அதுக்கேற்ற மாதிரி கூலிங்கும் கம்மியாகும், ஃபேன் ஸ்பீடை கம்மி பண்ணலாம். ஓகேங்களா? இது நார்மலாக டெம்பரேச்சர் இங்கிலீஷு டிகிரிஸு மேக்ஸிமம்ன்றது 30 வரைக்கும் இருக்குது, மினிமம்ன்றது 16 வரைக்கும் இருக்குது. 16 தான் இருக்கையிலே ரொம்ப அதிகமான கூலிங்கு. 30ன்றது இருக்கையிலே ரொம்ப மைனஸ் கூலிங்கு. 30ன்றது இப்போ எப்படி இருக்கோ அப்படி தான் இருக்கும், அதுதான் 30. ஓகேங்களா? மோடு வந்து 3 மோடு. ஃபர்ஸ்ட்டு வந்து இதுதான் ரெகுலராக யூஸ் பண்ணுற கூலிங் மோடு. இந்த சிம்பிள் பார்த்துக்கோங்க, இதுதான் ரெகுலராக யூஸ் பண்ணுற கூலிங் மோடு. இந்த ஸ்டார் மாதிரி இருக்குங்களா, இதுதான் ரெகுலராக யூஸ் பண்ணுற கூலிங் மோடு. செகண்ட் மோடு வந்து மான்சூன் மோடு. வெளியில் மழை பெஞ்சிட்டு இருக்கு இல்லை பெஞ்சு முடிச்சிருக்கு, நீங்கள் அப்போயும் ஏசி யூஸ் பண்ணுங்க அப்படின்னா யூஸ் பண்ணலாம். உள்ள இருக்க ஹியூமிடிட்டி டெம்பரேச்சரை செட் பண்ணி தேவையான அளவு செட் பண்ணி கொடுக்கும். இது வந்து எபோவ் 25 டிகிரிக்கு மேலே தான் செட் ஆகும். மான்சூன் மோடுன்றது ரொம்ப கம்மியான கூலிங் வேணும் அப்படின்னா உள்ள இருக்க வெட்கன்ஸ்னை ட்ரை பண்ணும் அந்த மாதிரி. ஓகேங்களா? தேர்ட் மோடு வந்து ஃபேன் மோடு. அவுட்டோர் ஆஃப் ஆயிரும், இன்டோர் மட்டும் தான் ஓடும். சீலிங் ஃபேன் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்லி ஏர் த்ரோவா. கூலிங் வேண்டாம், ஏர் த்ரோ மட்டும் தான் வேணும் அப்படின்னா அவுட்டோர் ஓடாது, இன்டோர் மட்டும் தான் ஓடும், ஒன்லி ஏர் த்ரோ மட்டும் வரும். சரி சரி. ஓகேங்களா? இந்த 3 மோடு. நீ இதை அழுத்தும் போது தான் இங்கே ஒன்று மாறும், மேலே மாறும். ஓகேங்களா? இதில் ஃபர்ஸ்ட் மோடு வந்து ஹெச்சிசினா ஹைப்பர் கெப்பாசிட்டி அப்படின்னா ஹைக்கூன்னு சொல்லுவாங்க. உங்களுடைய 110 வந்து 1.7 டன் ரேஞ்சு கன்வெர்ட் ஆயிடும். உங்களுக்கு இன்னும் இமீடியட்டாக கூலிங் வேணும் அப்படின்னா இதுதான் இருக்கிறதுலே மேக்ஸிமம் ஸ்பீடு. சரி. ஓகேங்களா? ஆனால் பவர் கன்ஜெஷன் அதிகமாக இருக்கும், ஏன்னா ஃபுல் ஸ்பீடில் ஓடிட்டு இருக்கனால. மறுபடியும் அதுவே கிளிக் பண்ணிங்கன்னா டிசின்னு காட்டும். டிசினா டயர்ட் ப்ளஸ் கூல்னு வரும். இருக்கையிலே ரொம்ப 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 மைனஸ் கூலிங்கு. வெறும் 17% தான் கூலிங் கொடுக்கும், 83% வந்து பவர் கன்ஜெஷன் சேவில் இருக்கும். ஓகேங்களா? இதுதான் ஸ்டிக்கர் எடுக்கணும், சவுண்ட் வரும். ஓ, ஸ்டிக்கர் எடுத்துடணுமா மேலே? ஆமாம், அது சவுண்டு அது சில தரும். அப்போ எடுக்கணும்னா எடுத்து விட்டுடுங்க, அது எடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை. இது வந்து டயர் ப்ளஸ் கூலுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு ரொம்ப மினிமம் கூலிங் இருந்தால் போதும் அப்படின்னா இந்த மாதிரி செகண்ட் மோடில் போட்டிங்கன்னா 83% வந்து பவர் கன்சம்ஷன் சேவிங்கில் இருக்கும். வெறும் 17% தான் கூலிங் இருக்கும். அகைன் கிளிக் பண்ணால் தேர்டு வந்து நார்மல் 110 உங்களுக்கு ரெகுலராக யூஸ் பண்ணுற 110. இதில் ஃபஸ்ட்டு மோடு வந்து ஏசினா இப்போ ஒரு 2 பேர் 3 பேர் 4 பேர் ஒரே இடத்துல ஸ்டே பண்ணுறீங்க அப்படின்னா இது ஆட்டோ கிளைமேட்டிங்னு சொல்லுவாங்க. உள்ளே இருக்க ரூம் டெம்பரேச்சரும் மேன்பவர் டெம்பரேச்சரும் செக் பண்ணி தேவையான கூலிங்கை அதுவே அட்ஜஸ்ட் பண்ணும். ஓகேங்களா? வேணுன்ற கூலிங் ஆட்டோமேட்டிக்காக கூலிங் வேணும் அப்படின்னா அதுவே ஹை ஸ்பீடு வரும், ரீச் ஆனதுக்கப்புறம் அதுவே லோ ஸ்பீடு போகும். இது வந்து ஏசி மோடு. அதுவே செகண்ட் கிளிக் பண்ணிங்கன்னா பெர்சன்டேஜ் வைஸும் கன்வெர்ட் ஆகும். 80% தான் கூலிங் கொடுக்கும், 20% வந்து பவர் கன்சம்ஷன் சேவிங்கில் இருக்கும். மறுபடியும் கிளிக் பண்ணிங்கன்னா 60% தான் கூலிங் கொடுக்கும், 40% சேவிங்கில் இருக்கும். மறுபடியும் கிளிக் பண்ணிங்கன்னா வெறும் 40% தான் கூலிங் கொடுக்கும், 60% சேவிங். கூலிங் வந்து கொஞ்சம் கம்மியாக வந்து எப்படின்னா 80ன்றது 1.2 டன்னு, 60ன்றது 1 டன்னு, 40ன்றது 0.7 டன்னு. அந்த மாதிரி டன்னேஜே மைனஸ் ஆகும். அகைன் 5th கிளிக் பண்ணும்போது ரெகுலராக யூஸ் பண்ணுற 110 வந்துடும். சரி. ஓகேங்களா? இது வந்து ஸ்விங்கு. இது எங்கே இருக்கு, என்ன டைரக்ஷன் இருக்குன்றது இங்கே மென்ஷன் பண்ணுவோம். இதில் அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கூடும். இங்கேயும் கூட உள்ளே இருக்கிறது அந்த அப் அண்ட் டவுன் ஸ்டெப்பாக கூடும். இங்கே ஃபுல் லைன் வருதுன்னா அங்கே ஃபுல் ரொட்டேஷன் ஆகும். ஓகே ஓகே ஓகே. இங்கே ஃபுல் லைன் வருது அப்படின்னா அது நம்ம அப்பப்போ செட் பண்ணுவோம். இல்லை உங்களுக்கு என்ன டைரக்ஷனில் பண்ணிக்கலாம், நீங்கள் மேனுவலாக பண்ணிக்கலாம். இவ்வளோ ஸ்டெப் இருக்குன்றது நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இது வந்து டம்மி, இது 5 ஸ்டாரில் மட்டும் தான் வரும். ஓகேங்களா? இது ரூம் டெம்பரேச்சர் நம்ம ரூமில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். 29 டிகிரி இருக்குது. க்ளோஸ்டாக வச்சுட்டு நீங்கள் செட் பண்ணி செட்டை முடிச்சு ரீச் ஆகிற வரைக்கும் மைனஸ் ஆகிட்டே வரும் ரூம் டெம்பரேச்சர். இது ரெண்டுமே டைமர் செட்டிங்ஸு. ஸ்லீப் பண்ணுறது 1 ஹவர் கழிச்சு இல்லை 2 ஹவர்ஸ் கழிச்சு இல்லை 3 ஹவர்ஸ் கழிச்சு ஏசி ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகணும்னு நினைப்பீங்களா, அந்த மாதிரி ஸ்லீப்பை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே 1 ஹவர் காட்டும். இதில் எத்தனை மணி நேரன்றது நீங்களே இன்க்ரீஸ் பண்ணணும். 2 ஹவர்ஸாக 3 ஹவர்ஸ்னு வச்சுட்டு செட் கொடுத்தீங்கன்னா அங்கே 3 ஹவர்ஸ் செட் ஆயிரும். ஓகே. அப்புறம் இப்போ வந்து 3 ஹவர்ஸ் கழிச்சு ஆஃப் ஆயிரும். அந்த மாதிரி நீங்கள் எத்தனை மணி நேரம் வரைக்கும் செட் பண்ணலாம், 12 மணி நேரம் வரைக்கும் செட் பண்ணலாம். வேணாம் அப்படின்னா கேன்சல், அதுதான் செட்டு, அதுதான் கேன்சல், அதுதான். அதே மாதிரி டைமரு. இப்போ மணி 6:09ங்களா? ஆமாம். இது என்ன சொன்னீங்க? அது இன்னும் வரல. ஓகே. இப்போ தான் இங்கே தான் வந்துட்டு இருக்கு. அடுத்து இது வரும். இது வந்து டைமரு. ஃபர்ஸ்ட் டைம் கிளிக் பண்ணால் எப்போ ஆன் ஆகும்னு கேட்கும். இதில் ஏஎம்பிஎம் நீங்கள் இப்போ ஒரு 2 மணிக்கு வெளியில் போகிறீங்க, 3 மணிக்கு வீட்டுக்கு வருவீங்கன்னா நீங்கள் 2 மணிக்கு இங்கே செட் பண்ணிக்கலாம் ஆன் டைமரு. மறுபடியும் ஆஃப் டைமர் கேட்கும்.
ஒரு 5 மணிக்கு கூட செட் பண்ணிக்கலாம். நீங்கள் 2 மணிக்கு செட் பண்ணிட்டு போயிருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக 2 மணிக்கு ஏசி ஆனே ஓடிட்டுருக்கும். நீங்கள் 3 மணிக்கு உள்ளே வரப்போ ஏசி இன்னொரு ஓடி ஜில்லாக இருக்கும். டேரெக்டாக வந்தோடனே கூலிங் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். அந்த மாதிரி டைமர் செட்டிங்ஸ் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். நீங்கள் செட்டு அதுதான் கேன்சல் அதுதான். ஓகேங்களா? ஃபங்க்ஷன்றது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு 8 ஹவர்ஸ் ஏசி ரன் ஆகுதுன்னா உள்ள இருக்க காயில் எல்லாமே ரொம்ப வெட்டாக இருக்கும். அப்படி வெட்டாக இருக்கும்போது டேஸ் ஆக வெளியிருந்து போய் ஸ்டோர் ஆகிற டஸ்ட்டும் உள்ள ஃபார்ம் ஆகிற வெட்டுன்னு சேர்ந்து ஒரு மாதிரி ஜெல்லு ஃபார்மேஷன் வரும். அந்த ஜெல்லு ஃபார்மேஷன் வந்துச்சுன்னா நமக்கு ஒரு ஃபங்கி ஸ்மெல் வரும். ஸோ அந்த ஜெல்லு ஃபார்மேஷன் தான் த்ரோவும் குறையும். அந்த மாதிரி ஜெல் ஃபார்மேஷன் வரக்கூடாது அப்படின்னா 90 நாள் ஒரு வாட்டி 90 days ஒன்ஸ் டைம் மட்டும் இந்த ஃபங்க்ஷனை டபுள் டைம் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி சிம்பிள் பிளிங்க் ஆகும் உங்களுக்கு. ஃபங்க்ஷனை டபுள் டைம் கிளிக் பண்ணி செட் பண்ணிடுங்க ஏசி ஓடிட்டு இருக்கும்போதே. இது என்ன அப்படின்னா நீங்கள் ஏசியை ஒன்ஸ் எப்போ ஆஃப் பண்ணுறீங்களோ அப்போ தான் அங்கே மோட் ஆக்டிவேஷன் ஆகும். C1 காட்டும். C1 கிளீனிங் ஆப்ரேஷன் மீனிங் 29 minutes இப்போ இருந்து இண்டோர் மட்டும் ஓடும். உள்ள இருக்க வெட் கண்டிஷன் எல்லாமே ஆட்டோ ட்ரை பண்ணிக்கிறோம். சரி சரி. ஆட்டோ ட்ரை பண்ணும்போது அந்த ஜெல் ஃபார்மேஷன் வராது. 90 days ஒன்ஸ் மட்டும் இதை டபுள் கிளிக் பண்ணி செட் பண்ணி எப்போ ஆஃப் பண்ணீங்களோ அப்போ தான் ஆன் ஆகும் இந்த மோட். இந்த ஃபங்க்ஷனை டபுள் டைம் கிளிக் பண்ணி செட் பண்ணும். வேணாம் அப்படின்னா அதே டபுள் டைம் கிளிக் பண்ணி கேன்சல் பண்ணால் கேன்சல் ஆகிடும். சேம் அதே டபுள் டைம் கிளிக்கே டபுள் டைம் கேன்சல் ஆகும்.